அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3630 55 HP கேட்டகரியில் 4 வீல் டிரைவ் வண்டி. இதனுடைய ஃபுல் ரிவ்யூ, ஆயில் கெப்பாசிட்டி, ஃபுல் லெவலும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 நிமிஷம் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வண்டியோடைய ரிவர்சபிள் பர்ஃபார்மன்ஸ், ரோட் ரன்னிங் ஸ்பீடு, ரோட் ரன்னிங்கில் வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். அதாவது பைக் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கல ரோட் ரன்னிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 RPM கவரேஜில் உங்களுக்கு 45 km/h ஸ்பீடு கிடைக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்சபிள் மாட்டினங்காட்டி அந்தளவுக்கு போக முடியல, ஸ்பீடு ஒரு லிமிட்டாக தான் போனாங்க. இதே பார்த்தீங்கன்னா ரிவர்சபிள் இல்லைன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா 50 கூட தொடுங்க, 50க்கு மேலே கேரண்டியாக தொடும். இதுவே பார்த்தீங்கன்னா 45 km/h ஸ்பீடு வருதுங்க இந்த ரிவர்சபிளை மாட்டியே 2000 RPMல. வேறு லெவல் ஸ்பீடு. ரோட் ரன்னிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி பாருங்கள் குலுங்காமல் போகுது. ப்ராப்பரான ஏர் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரோட் ரன்னிங்கில் 2 வீலில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறாங்க. ஃபீல்டு ஒர்க்குக்காக தான் 4 வீல் போடுறாங்க. ஃபீல்டு ஒர்க்கில் மட்டும்தான் 4 வீல் எங்கேஜ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி சூஸ் பண்ணி எடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ரிவர்சபிள் 5 கலப்பைங்க வாழை இதுக்காக மட்டும்தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதிகமாக வந்து ரிவர்சபிளுக்காகவே எடுத்ததாக சொல்லிக்கிறாங்க இந்த வண்டி. இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் 5510, இந்த நியூ ஹாலண்ட் 3630 4 வீல் 2 வண்டி, அதுபோக பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் ஒரு வண்டி வச்சுருக்காங்க, மகேந்திராவில் ஒரு வண்டி வச்சுருக்காங்க, ஃபார்ம் ட்ராக்கில் ஒரு வண்டி வச்சுருக்காங்க. இந்த கஸ்டமர் ரிவ்யூ நம்ம சேனலில் முதல்ல போட்டிருக்காங்க. மயில்சாமி அண்ணா அவருடைய ரிவ்யூ போட்டிருக்கிறோம். என்னுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் பனானா மல்ச்சிங் பெர்ஃபார்மன்ஸ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டெய்லர் பெர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கலாங்க. 2 வீலில் நம்ம நிறைய பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கிறோங்க நம்ம சேனலில். அதனுடைய லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுறேன். ஃபுல் ரிவ்யூ, ஸ்பெசிஃபிகேஷன் ரிவ்யூ லிங்க்கும் போட்டிருந்தோம். இது ஒரு RPM பார்த்தீங்கன்னா ஒரு 14 RPM வச்சாங்க. ஒரு RPM கிட்ட போகிறது. பெருசாக ட்ராப் இல்லைங்க, ஃபுல் டெப்த்து. 4 வீல் டிரைவ் எங்கேஜ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. ஆப்ரேட்டட் கியர் பார்த்தீங்கன்னா மீடியம் தேர்டுங்க. ஒரு நல்ல காடு வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயான இருந்ததுன்னா, மண் இலக்கமான மண் இருந்ததுன்னா மீடியம் 4th கியர் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஃபுல் டெப்த்துங்க. ஹைட்ராலிக் லிவர் 2 லிவருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறக்கி விட்டாங்க. லிஃப்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணுறாங்க. 2 லிவரும் பாருங்கள் கீழே ஃபுல்லாக இறக்கி விட்டாங்க. வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க. டெப்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு மேலே அசால்ட்டாக வருதுங்க. டெப்த்தெல்லாம் எந்த குறையும் சொல்கிறக்கு இல்லைங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க 2 லிவரி ஃபுல்லாக இறக்கிட்டு ஓட்டுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒரே நெட்டான காடாக இருந்ததுன்னா, அதாவது எண்ட் டு எண்டு கார்னரும் ஓட்டிட்டாங்க அப்படின்னா இப்போ கிழக்கு மேற்கில் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த ஓரக்கால் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு அதிகம் ஓட்டிடுவாங்க. அப்படி ஓட்டும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 4 மணி நேரம் ஓட்டுறதா சொல்லிக்கிறாங்க. இது காடை பொறுத்து மாறுபடுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு 4 லிட்டர் போகிறதா சொல்லிக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் பார்த்திங்கன்னா 4 லிட்டர் போயிருக்குது டெஸ்ட் பண்ணதில். இது பார்த்திங்கன்னா ஃபீல்டு டு ஃபீல்டு மாறுங்க, மண்ணுக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த இம்ப்ளிமெண்ட் மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஈல்டு எடுத்தோடனே நீங்கள் அந்த ஈல்டில் பார்த்தீங்கன்னா மேல் மண்ணுடைய சத்தெல்லாம் அந்த செடி இழுத்துருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மண்ணை திருப்பி விடும்போது அடிமண் மேலே வரும்போது அந்த சத்தை வந்து நம்ம அடுத்த ஈல்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அது ஒரு கான்செப்டில் சொன்னாங்க. இன்னொரு கான்செப்ட் பார்த்திங்கன்னா மண் இலக்கமாகுங்க. 3630 பற்றி சொல்லணுங்கிற அவசியமே இல்லைங்க, தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. நல்ல ஒரு ஃபேமஸான மாடலுங்க நியூ ஹாலண்ட்லேயே 3630ங்கிறது. 55 HPயில் உண்மையான ஒரு ஆல்ரவுண்டருங்க. மைலேஜ் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. அந்த வண்டி யூஸ் பண்ண கஸ்டமர் வேறு வண்டிக்கே போக மாட்டாங்க. எண்ட் டு எண்ட் கார்னர் திருப்புறது பாருங்கள், பிரேக் யூஸ் பண்ணி தான் திருப்புறாங்க. ரெண்டாவதுங்க ஏரியா கவரேஜ் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் கையிலையும் இருக்குதுங்க. இல்லை எக்ஸ்பீரியன்ஸ்டான டிரைவராக இருந்தால் இன்னும் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து கொஞ்சம் குயிக்காக முடியும். இடத்துக்கு தகுந்த மாதிரி 2 கியரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. மீடியம் தேர்டு, மீடியம் 4th கியர், இந்த 2 ரேஞ்சு கியரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு டெப்த்து பொழந்து கட்டிட்டு போகுதுங்க. வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா வாழை போட்டு அழிச்சதுக்கப்புறம் முதலளவு அப்படியே ஓட்டுறாங்க. இந்த இம்ப்ளிமெண்ட்னால வண்டிக்கு பெருசாக லோடு இல்லைங்க, லோடு கொஞ்சம் கம்மி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீடியம் 4th கியரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் வீல் ஸ்பீடு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். ஆப்ரேட்டிங் கம்ஃபர்ட்டில் வேறு லெவலுங்க வண்டி. இது ஒரு தனி கம்ஃபர்ட்டுங்க. இந்த பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிய வர கிட்டத்தட்ட 2007 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்டோமேட்டிக்கு நிறைய ஆப்ஷன்ஸோடு விட்டாங்க. அப்போவே சைடு கியர் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங்க்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்குங்க. நம்ம சேனலில் முதலே பார்த்தீங்கன்னா டெய்லர் பெர்ஃபார்மன்ஸு, 5 கலப்பை, ரொட்டாவேட்ரு இது மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கிறோம். கஸ்டமர் ஃபீட்பேக், ரோட்டரி பம்ப், இன்லைன் பம்புக்கு என்ன டிஃப்ரென்சியேஷன் இதெல்லாம் போட்டிருக்குறோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பல்வனைசர் மிஷினுடைய பெர்ஃபார்மன்ஸும் போட்டிருந்தோம். இதனுடைய லிங்க்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதிலே பார்த்தீங்கன்னா பனானா மல்ச்சிங் பெர்ஃபார்மன்ஸ், 5 கலப்பை பெர்ஃபார்மன்ஸ்,
கஸ்டமர் ஃபீட்பேக் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். டூ வீல்லையும் பார்த்திங்கன்னா நம்ம ரிவர்சபிள் கஸ்டமர் ஃபீட்பேக் இதெல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. டூ வீலில் பார்த்திங்கன்னா நம்ம பேக் கட்டர் மிஷின் யூஸ் பண்ணியிருந்தாங்க, தட்டு வெட்டுற மிஷினு. அதனுடைய பெர்ஃபார்மன்ஸும் போட்டுருங்க. லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நீட்டாக மென்ஷன் பண்ணிடுறேங்க. நியூ ஹாலண்ட் 3630 பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் நிறைய கஸ்டமர் வச்சுருக்காங்க. எல்லா கஸ்டமருடைய ரிவ்யூவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த வண்டி பற்றி. ஹெச்பி கேட்டகரியில் பர்ஃபார்மன்ஸ் லெவல் அடிச்சிக்கவே முடியாதுங்க இந்த வண்டியை. மைலேஜ் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்குங்க வண்டி உண்மையிலேயே. இதில் பார்த்தீங்கன்னா லிம்கன் 2 டிஸ்க் ரிவர்சபிள் எம்பி ப்ளோ தான் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோ இல்லைங்க பனானா மல்ச்சிங் இந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.